ஓடிக்கிட்டு இல்லை, நடந்துட்டு தான் இருக்கும். முன்னாடி நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குது ஆக்சுவலி பேக்கும். எங்கே ஆயிருங்க, நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன். நான் நினச்சேன் நீங்கள் ட்ரெயினை மிஸ் பண்ணுற போகிறோன்னு. ஏய், நான் தான் ஆம்லேட்டு தான் இது பண்ணுவேன். ஓகே, ட்ரெயின் கிளம்பிச்சு. நான் சட்னி பண்ண காரியத்துக்கு பக்கத்தில் இருக்க அக்கா ஒரு அக்கா எனக்கு சட்னி தரேன்றாங்க. 5 minutes நிற்கும் நினைக்கிறேன் ட்ரெயின். குயிக்காக போயிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடும். ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:20 ஆயிடுச்சு. ஏமா உட்காந்து மூவி பார்த்துட்ருக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. சென்னையிலேருந்து ஐ திங்க் மதுரை வரைக்கும் போயிட்டு இருக்கோம். ஐ திங்க்லாம் இல்லை, மதுரைக்கு தான் ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி மேரேஜ் ஆகிட்டு ஒரு 3 months நம்ம எங்கேயுமே வெளியவே போவே இல்லை. ஈவன் ஹனிமூன் கூட போவே இல்லை. எதனாலனா வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எங்களால் போகவும் முடியல. போனல ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு 10 days வந்து வீடியோவே போடல. ஆக்சுவலி வந்து ஆமாம் 1 month வீடியோ போடல. நான் ரொம்ப டவுனாக இருந்தேன்னு சொல்லிட்டு வளைச்சி எல்லா இடத்துலையும் வீடியோ எடுத்து ஒரு ஃப்ரீயில் போயிட்டோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் இப்பயும் நாங்கள் வீடியோ எடுக்க தான் போகிறோம். மதுரையில் இந்த ராஜபாளையம் டாக் அதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. கொரோனா டைம் வேற இல்லை அந்த டைம், அதனால ஊருக்கு போக முடியல எங்களால். இப்போதான் கிளம்பி இருக்கோம். நிறைய பேர் போகிறாங்க, ஜாலியாக சுற்றிட்டு. ட்ரெயின் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஆக்சுவலி ஃபியூச்சர்ல வந்து ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கேயாச்சும் கண்டிப்பா போவோம். இப்போதைக்கு வந்துட்டு மேரேஜ் ஆல்ரெடி 3 months கழிச்சு தான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போகிறோம். ஸோ இதே ஒரு vlog-ஆ பண்ணிடலாம். அதே எவ்வளோ குறை சொல்கிறா பாருங்க. நான் கூப்பிட்டு போகிறேன்னா சொல்லல, நானும் தான் ரெடியாக இல்லை. நானும் என்ன யூடியூப்ல நிறைய வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து வெளிச்சமே இல்லை. சுற்றி காட்டுறேன், ட்ரெயினில் சுற்றி காட்டுறேன். வேணாமா? ஓகே. ஸோ இப்போ வந்து இது முன்னாடி வந்து ட்ரெயினை விடுறதுக்கு மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்தோம். இப்போ இல்லை, எப்பவுமே அப்படிதான் வருவோம் நாங்கள். ஓகே, இதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து எப்படி நாங்கள் கிளம்பி வந்தோம், எப்படி அதுதான் எப்படி லேட் ஆச்சு. எடிட் பண்ணிட்டு இருந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படி லேட் ஆகி அப்படியே எப்படி பிடிச்சவங்கள பாருங்க. அம்மா இன்னைக்கு நம்ம ட்ரெயினில் என்னெல்லாம் பண்ண போகிறோம்னு பாருங்க. அண்ட் காலையில் அப்படியே எண்டில் மதுரையில் முடிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ட்ரெயினை வந்து ராஜ் செக் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே வந்துட்டு வண்டியை வந்து இப்போ தான் பார்க்கிங்கில் போட்டுட்ருக்கோம். அதான் பார்க் பண்ணி வரணும், சேஞ்ச் வேறு இல்லை, 30 rupees கேட்குறாங்க. அது வேறு ATM வேறு போயிட்டு வரணும். அர்ஜென்ட்டாக கிளம்பி வந்தோம், லேட்டாக கிளம்பிட்டோம்ல. ஆமாம், ஆனால் சீக்கிரம் வந்துட்டு இன்னும் ஒரு 30 minutes. 8:30 ட்ரெயின், 8:12 கிட்ட ஆயிடுச்சு. ஓடணும், இங்கே இருந்துன்னு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு கொடுத்துட்டு வாயேன் ராஜு. நீங்களே சொல்லுங்கள், இப்போ வந்து ட்ரெயின் டைமிங் வந்து 8:12. இப்போ ட்ரெயின் செக் பண்ணலாமா இல்லை ஏடிஎம்மில் காசு எடுக்க வேண்டியது இருக்குது? ஏன்னா நாங்கள் எங்ககிட்ட ₹1 கூட இல்லை. அது முக்கியமா இல்லை ஃபுட்டு வாங்குறது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எதுங்க முக்கியம்? நான் சொன்ன அந்த பையன் கேட்கவே மாட்டான். ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு 8:20 கிட்ட ஆகுது, 23 கிட்ட ஆகுது. ராஜ் வந்து அந்த இதுக்கு எடுக்க போனான், இன்னும் வரல. கால் வேறு பண்ணுறான்ப்பா அவனு. ஹலோ, சீக்கிரமா வாடா, 8:23 ஆகுது. பிளாட்ஃபார்ம் தான் எடுத்துகிட்டு உள்ளே போகுவா, பேக் வெயிட்டாக இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் வெளியே இருக்கியா? சரி, ஓகே, வா. ஓகே, ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல கால் பண்ணாமல் எடுக்கவே இல்லையா? சரி சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ கரெக்டாக போவோமான்னு வேறு தெரில. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆக்சுவலி இங்கே வந்தோன்னே எடுக்கலான்னு பார்த்தோம். இப்போ லேட் ஆகிடுச்சு. ஸோ எவ்வளோ தூரம் எடுக்கிறோமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து வீடியோ வந்து அப்படியே கேப்சர் பண்ணுறோம். தள்ள வேறு எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ ஃபேஸ் எல்லாம் ஆயில் வேறு ஸ்வெட் இதுவாகிட்டே இருக்குது. ஓடி வர்றது எடுக்கலையே. ஓகே, சாப்பாடு வாங்கிட்டு ஓகே, ஓடுவோமா? பேக் எடு. ஓகே, செல்லுங்கள். ஓகே, கேமரா இதுக்கப்புறம் கொஞ்சம் ஷேக்காதான்ப்பா இருக்கும். இல்லைனா மட்டும் நல்லா எடுத்துருவேனா நீங்கள் கேட்பீங்க. We are running. ஓகே, 5th பிளாட்ஃபார்மா? ஓகே, இங்கே பார்த்து 6 இருக்கு. ஸோ இப்போ தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இல்லை, நடந்துட்டு தான் இருக்கும். முன்னாடி நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குது ஆக்சுவலி பேக்கும். ஆமாம், இந்த எஸ்கலேட்டரா? ஸோ இது எப்போவுமே மோஸ்ட்லி ஒர்க்கே ஆக மாட்டுதுப்பா.
இந்த சைடு பயணிகள் கனிவான கவனத்திற்கு. ஓகே, நம்ம ட்ரெயின் வந்தாச்சு. எங்கே இருங்க, நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன். நான் நினச்சேன் நீங்கள் ட்ரெயினை மிஸ் பண்ணுற போகிறோன்னு. ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் நம்ம. திஸ் இஸ் த ட்ரெயின். என்ன ட்ரெயின் பேர்? பொதிகை எக்ஸ்பிரஸ் நம்ம வந்திருக்கிறது. நானும் நம்ம தான் லேட்டாக இருந்தாலும் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. நம்ம இடத்துல யாருமே வரலப்பா. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ட்ரெயின் மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. என்ன எப்பவுமே கடைசி டைமில் வந்து பழகிருச்சு. இன்றைக்கே வந்துட்டோம். கரெக்டாக இப்போ ஆக்சுவலாக டைம் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு லைட்லாம் போட்டு வந்து செட்டில் ஆனோம். ஸோ நான் வீட்டில் ஆக்சுவலி கொஞ்ச நேரம் வீடியோ எடிட் பண்ணிருந்தேன். அதில் எப்படி லேட் ஆகிடுச்சு. நான் 2 நாள் ஊருக்கு வர போகிறனால 2 வீடியோ கிட்ட எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோ. நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரில. சங்கு சத்தம் ஊதிட்டாங்க. ட்ரெயின் கிளம்ப போகுது. ஆன் டைமில் கிளம்புறாங்கப்பா இந்தியன் ரயில்வேஸ். ஆல்வேஸ் வேற சமயம் பசி எடுக்குது. நான் வாங்கிட்டு அந்த தோசை சாப்பிட போகிறேன். நான் சாப்பிடுவோமான்ட்டு அவன் மட்டும் சாப்பிட்றா பார்த்தீங்களா? ஏய், நான் ஆம்லெட் தான் இது பண்ணுவேன். ஓகே, ட்ரெயின் கிளம்பிச்சு. இப்போதான் ஆய் சொன்னா அதுக்குள்ள பாய் சொல்கிறேன் பாருங்க. ட்ரெயின் இப்போ சென்னைக்கு பாய். சென்னைக்கு பாயா. சைடு காட்டு. பார்சலை ஓப்பன் பண்ணிட்டா ஏமா. ஓகே, ஸோ வந்து கல் தோசை அண்ட் ஆம்லெட். ஆம்லெட் குருமாவா காட்டுறேன். ஓ, அதுக்கு ஷேக்கிங். இதுதான் குருமாவா? சரி, ஓகே. ஓகே, நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ராஜ் இஸ் ஸ்டில் ஈட்டிங். எப்படி இருக்கு? கல் தோசை பிடிக்கலான்னு சொல்லிட்டு இருட்டா இருக்கு. ஆக்சுவலாக கொஞ்சம் பேர் தான் தெரியும். கல் தோசை பிடிக்கல சொல்லிட்டு ஏமாவே எல்லாத்தையும் சாப்பிட்டா. குருமா நல்லா இருக்கு, தக்காளி சட்னி நல்லா இருக்கு. ஆக்சுவலி தக்காளி சட்னி குருமாவும் நல்லா இருந்துச்சு. அதனால நான் நிறைய சாப்பிட்டேன். ஸோ அந்த அக்கா கடை வந்து நெக்ஸ்ட் டைம் போனோம்னா அந்த அக்கா கடையை கவர் பண்ணோம். ஆக்சுவலி எக்மோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அக்கா கடையா? நிறைய கடை இருந்தது. நான் டக்குன்னு டைம் ஆகுதுன்னு வாங்கிட்டு வந்தேன். ஓகே, நைஸ். நல்லா தான் இருந்துச்சு. நானும் வந்து ஆக்சுவலி ஃப்ரைட் ரைஸ் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் எப்பவுமே நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். நைட்டு ஹெவியாக சாப்பிட வர சொல்லுவாங்க. நாங்கள் ஹெவியாக தான் சாப்பிடுவோம். பட் ஆனால் சரி, ஓகே, இந்த டைம் ஆயிடுச்சு, ஓடி வந்துட்டு ராஜ்கிட்டே வெளியே எங்கேயாவது வாங்கிக்கோ அப்படின்னேன். ஸோ பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்படி கை வேற கழுவணும். ஸோ ஒன்றா கை கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே காலியா குருமா? ஆமாம், எல்லாத்தையும் நானே குடிச்சிட்டேன். நான் சட்னி பண்ண காரியத்துக்கு பக்கத்தில் இருக்க அக்கா ஒரு அக்கா எனக்கு சட்னி தரேன்றாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா குடிச்சு. ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு. அதனால் கான்சிக்வன்சஸ் நான் ஃபேஸ் பண்ணல. ராஜ் வந்து வெறும் தோசையை சாப்பிட்றதுனால பக்கத்தில் இருக்க அக்காவே வந்துட்டு மனம் இறங்கி சட்னி தருவாங்க. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நுங்கம்பாக்கம் வந்திருக்கோம். நம்ம ரொம்ப கிட்ட வச்சுருக்கணும். சரி, அப்படியே கை கழுத்துறவா? ஓகே, வெயிட் பண்ணுவேன். ஓகே. எப்படா ஒத்த கையில் கை கழுவுறது? ஓகே. ஐயோ, ஏதோ இது வாட்டர் ப்ரூஃப் கேமரா அப்படின்றதுனால நீட்டாக வந்துட்டு சரி. ஆக்சுவலி வந்துட்டு இங்கே லைட்டு நல்லா இருக்கு. எங்கேயா இந்த ஹாய் சொல்லியிருந்துருக்கலாம் போலியே. ஸோ அதுதான் நம்ம சீட்டு. ஸோ பேசிக்கலாக நம்ம பார்த்திங்கன்னா ராஜபாளையம் போயிட்டு டாக் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு மதுரை போக போகிறோம். ஸோ என்னென்ன பண்ண போகிறோன்னு எங்களுக்கு போகணுன்னு தான் தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் vlog தான். ஸோ ட்ரெயினில் இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ராஜா முடிச்சிட்டாரு. பார்த்து பொறுமை. எருமை இருக்க குழம்பெல்லாம் பிடிச்சிட்டா. இவ பக்கத்தில் அக்கா ஒரு அக்கா பார்த்து இறக்கப்பட்டு குருமா வேணுமான்னு கேட்டாங்க. ஆக்சுவலி வந்து நிறைய குழம்பு சாப்பிட மாட்டான். சரி சொல்லிட்டு நான் சொன்னேனா? எப்போ சொன்னேன்? ஸோ அதனால வந்துட்டு நானே வந்து நிறைய சரி வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல உணர்வோடு ஒரே ஒரு தோசைக்கு எல்லா குழம்பும். இதெல்லாம் நான் சொல்லவே இல்லைங்க. இவளா சொல்கிறா கல் தோசையே வேணாம் சொல்லிட்டு இருந்தா. எதுக்கு அவள் கல் தோசை சாப்பிட்டானே எனக்கு தெரியல. குருமாவையும் காலி பண்ணிட்டா, சட்னியும் காலி பண்ணிட்டா, சாம்பார் மட்டும் தான் விட்டு வச்சா. ஆக்சுவலி வந்து படம் பார்க்கலான்னு எல்லாம் டவுன்லோட்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் சார்ஜே இல்லை இருக்கு. ஸோ இப்போ வந்து சார்ஜரில் சார்ஜ் போட போகிறோம். எப்படி நைட்டு படம் பார்க்க போகிறோன்னு தெரியல. மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டேனே. ஓகே, சாப்பிட்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே போரிங்காக போய்கிட்டு இருக்கு. ட்ரெயின் ட்ராவல் போகிற மாதிரி.
நைட்டு கூட வெளியே எல்லா திங்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் எங்கேயா ஸ்டேஷனில் நிற்பாங்கல்ல, அப்போ நம்ம ஏதாவது போய் டீ சாப்பிட்டு போறீங்க நம்ம தீர்த்துருவோம். ஓகே, டீ சாப்பிட போறியா? அப்படியே ட்ரெயின் ஏதாவது. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:20 ஆயிடுச்சு. ஏமா உட்காந்து மூவி பார்த்துட்ருக்கா. ஹலோ, என்ன மூவி பார்த்துட்ருக்க? சொல்லிட்டு ஒரு பேய் படம். நைட்டில் தூங்காமல் பேய் படம். ஆமாம், நான் போயிட்டு ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன். ஓகே, 5 minutes நிற்கும்னு நினைக்கிறேன் ட்ரெயின். குயிக்காக போயிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடும். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ இங்கே கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஃப்ரூட்டீஸு. ப்ரோ ஃப்ரூட்டி கொடுங்களேன், 2 இது கொடுங்க. எவ்வளோ ப்ரோ? எவ்வளோ? 20 30? எதுங்க இது 20ங்க, இது 15, இது 30. வேற எதுனா வேணுமா? வாட்டர் பாட்டில் வாங்கிட்டேண்ணா. வாட்டர் பாட்டில் வேணுமா? வேணாண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகே, இது 2 வாங்கியாச்சு. எந்த ஃப்ளோ இதில் வந்தோம்? ஓகே, வந்தாச்சா? என்னங்க வேற பிஸ்கெட்டு தான் இல்லையா? ஓகே, ஒரே இருட்டாக இருக்குது, எல்லாம் தூங்குறாங்க. நம்ம சாப்பிட்டு திரும்ப படம் பார்ப்போம். ஆமாம். ஃபஸ்ட்டு போனப்போ என்ன வேணும்னு கேட்டேன், பிஸ்கெட் ஒழுங்காக சொல்லவே இல்லை. திரும்ப என்ன அமுச்சு விட்ருக்க, திரும்ப போயிட்டு எதாவது வாங்கிட்டு வரும். ஓகே, அடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் இதில் போயிட்டு வாங்க வேண்டியதான். வண்டி எடுக்க போகிறாங்களாம். நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் வாங்குவோம். மார்னிங் ஆயிடுச்சு, இப்போதான் எழுந்தோம். அலாரம் வச்சோம், அடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இல்லை அலாரம் அடிச்சுது. நான் 5:30க்கு அலாரம் வச்சேன். நான் 5:30 உங்களை அலாரம் அடிச்சிச்சா? ஓகே, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இறங்கிட்டு அப்படியே போய் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஷன் ஆகிட்டு வீடியோ எடுங்க. நேற்று வீடியோவே போஸ்ட் பண்ண முடியல. இன்னைக்கு பண்ணிடலாம். ப்ராசஸ் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா? 2மே ஆயிடுச்சு. ஓகே,